ஓகே கைஸ், ஐம் பேக் வித் another வீடியோ. எல்லாருக்குமே குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தோன்னா, ஒன் ஆஃப் த ட்ரில்லிங் மிஷின் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தோன்னா ஒரு 30 days யூசர் ரிவ்யூவாக இருக்கும். 360 டிகிரி வீடியோவை பார்த்துருவாங்க. ஓகே கைஸ், வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். பாக்ஸை திறந்தோடனே பார்த்தோன்னா நமக்கு உள்ள ட்ரில்லிங் மிஷின் இருக்குது. நம்ம இதை தான் வாங்கியிருக்கோம். பில் ஸ்கில் ப்ரோ BGSP 13 R3 கிட் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணலாம். நல்லா பாக்ஸ் வெயிட்டாகவே தான் இருக்குது காய்ஸ். அந்தமாதிரி நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட முடியல, இதுக்கு மேலே வீடியோவில் ரெகுலராக வரும். சரி, ஓகே, வாங்க நம்ம இந்த ட்ரில்லிங் மிஷினை பற்றி பார்க்கலாம். இந்த மிஷின் அன்பேக் பண்ணிட்டோம். நமக்கு பார்த்தோன்னா உள்ள பாக்ஸ் கிட்ட வாங்கியிருக்கோம். அதில் பாக்ஸ் வந்துருக்கு. பாக்ஸோட குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஓகே கைஸ், வாங்க நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணலாம். நமக்கு பாக்ஸ் தந்தோடனே பார்த்தோன்னா இந்த கிட் கொடுத்துருக்காங்க. ட்ரில்லிங் மிஷின் ப்ளஸ் அதோட செட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாரண்டி கார்டு ப்ளஸ் யூசர் மேனுவல் பார்க்கலாம். யூசர் மேனுவலில் படித்து பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் நம்ம இதை எந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணலாம் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. டைம் இருக்கும்போது படித்து பாருங்கள். ஓகே, நமக்கு அதுக்கு அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த ட்ரில்லிங் மிஷினோட க்ரிப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நமக்கு இந்த ஃப்ளக்கி, இதுதான் பாக்ஸில் போடல, தனியாக கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம், வெளியே வாங்க தேவையில்லை. நெக்ஸ்ட் நமக்கு ஹேமர் எப்படி இது பார்க்கலாம். குவாலிட்டி காய்ஸ் சத்தியமாக நல்லா இருக்குது. குவாலிட்டி என்னன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நெக்ஸ்ட் நமக்கு கட்டிங் பிளேட் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியுமே ஓகேன்னு தான் சொல்கிற அளவுக்கு இருக்குது. பார்க்கும்போது தெரியுது, இங்கே பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் நமக்கு இந்த இதில் ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன் ஃப்யூச்சரில் காய்ஸ். நெக்ஸ்ட் நம்ம இந்த பேக்கேஜோட ஹீரோ ட்ரில்லிங் மிஷினை பார்க்கலாம். குவாலிட்டி உண்மையில் ட்ரில்லிங் மிஷின் குவாலிட்டி நல்லாயிருக்கு. இது 30 days யூசர் ரிவ்யூனால நான் இதோட யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு 30 நாள் குவாலிட்டி சூப்பராக தான் இருக்குது. எந்த இடத்துல லேக் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நம்ம பார்த்தோன்னா இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இது 2800 RPMல நமக்கு அந்த ஃபுல் பவர் கிடைக்கும். இந்த ட்ரில்லிங் மிஷின் குவாலிட்டி சூப்பர், கண்டிப்பாக நம்ம வாங்கலாம். நெக்ஸ்ட் இந்த எவ்வளோ லென்த் உள்ள போய் பார்க்கறதுக்காக அந்த மெஷர்மெண்ட் ஸ்கேல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சக்கி, இதெல்லாம் நம்ம பிட்டை லாக் பண்ணிட்டு அன்லாக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் நமக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எதுக்கு இன்கேஸ் நம்ம ஓவர் ஹீட் ஆகி அது போயிடுச்சுன்னா அதை மாற்றிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் சிலிக்கா ஜெல். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தோன்னா இந்த ஸ்பேனர் செட்டு. இதுக்கு நம்ம இப்போ போல்டுலாம் கழட்டுறோன்னா நம்ம அதுக்கு யூஸ் ஆகும். இந்த பிட்டில் போட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இதுவும் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. நமக்கு இதில் ஒரு 3, 6, 9 டைப்ஸ் ஆஃப் போல்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது நமக்கு மெயினானது அந்த ஸ்க்ரூவோட ஃப்ளக் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளக்கோட குவாலிட்டி, ஸ்க்ரூ குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. இதெல்லாம் ப்ளஸ் இது பாக்ஸோடு கொடுத்துருக்கிறதுனால நமக்கு எடுக்கிறது வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஒரு மெஷரிங் டேப் கொடுத்துருக்காங்க. 3M போட்டிருக்காங்க. 3M கிடையாது டேப். இது டேப்போட குவாலிட்டி டீசெண்டாக இருக்குது. அவ்வளோ சூப்பர்லாம் சொல்ல முடியாது, ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா நமக்கு இதில் ட்ரில் பிட்ஸ் பக்கத்தில் பார்த்தோன்னா ஒரு ஸ்பேனர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ரிவர்ஸோட கொடுத்துருக்காங்க. நமக்கு இது யூஸ் ஆகும் எல்லா இடத்துலையும், ஹேண்டியாக இருக்குது கையில். ரெண்டாவதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா நம்ம ட்ரில் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை வுட் பீட், ட்ரில் பீட்டு, பிட்டோட குவாலிட்டியுமே சூப்பராக தான் இருக்குது. இதை பார்த்தோன்னா நமக்கு ஒரு 3, 6 டைப் ஆஃப் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அட் நெக்ஸ்ட் ஸ்க்ரூ பீட்டு. இப்போ நம்ம ஸ்க்ரூலாம் போடுறோன்னா ட்ரில்லிங் மிஷினில் வச்சு ஸ்க்ரூ பீட் போட்டுக்கலாம். நான் ஃப்யூச்சரில் சொல்லியிருப்பேன். இந்த பிட்டை நம்ம இதில் இன்செர்ட் பண்ணோன்னா நமக்கு இது ஒரு ஸ்க்ரூ ட்ரைவராக ஒர்க் ஆகும். நமக்கு இதுலேயே நமக்கு 2-in-1 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இதோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். நெக்ஸ்ட் நம்மளோட ஹீரோ ட்ரில்லிங் மிஷின். இப்போ நம்ம இந்த ட்ரில்லிங் மிஷினை பார்க்கலாம். இந்த ட்ரில்லிங் மிஷினில் பார்த்தோன்னா நமக்கு சக்கி கொடுத்துருப்பாங்க. அந்த சக்கியை இந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். ஹோல்ஸில் விட்டு நம்ம லூஸ் பண்ணால் டைட் பண்ணலாம். நமக்கு அது யூஸ் ஆகும். நம்ம இதை லூஸ் பண்ணிவிட்டு உள்ளே ட்ரில் பீட்டை இன்செர்ட் பண்ணால் நமக்கு அந்த ட்ரில் உட்காரும். அதில் நம்ம இதில் ஒரு கான்க்ரீட் பீஸை இன்செர்ட் பண்ணுறோம். உண்மையிலே இதோட பிட்டோட குவாலிட்டி நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மொக்கையாக தான் இருக்கும்னு நினச்சேன். உண்மையிலே குவாலிட்டி நல்லா இருக்குது காய்ஸ்.
நம்ம வந்து இந்த ட்ரில்லிங் மிஷினில் போடும்போது இந்த மிஷினோட பவர் சரி எல்லாமே நமக்கு வந்து இந்த டொமஸ்டிக் யூஸுக்கு உண்மையில் ஒரு பெர்ஃபெக்டான மிஷின் இது பெய்ட் ப்ரமோஷன்லாம் கிடையாது. நான் வந்து என்னோடய தேவைக்காக வாங்கினேன், ஹவுஸோட தேவைக்காக. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம இந்த பிட் மூலிமா வந்து இந்த போல்டு பிட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுக்கு போனால் இந்த போல்டு பிட்டை டைட்டு லூஸ் அதெல்லாம் பண்ணலாம். யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஃபைனலி நமக்கு பார்த்தோன்னா வந்து ஒரு 500 வாட்ஸ் மோட்ரு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நமக்கு இந்த ஹோம் யூசேஜுக்கு ப்ளஸ் இந்த வுட் ட்ரில்லிங் எல்லாருக்கும் நமக்கு செம்மையாக இருக்கும். ஒரு பவர்ஃபுல்லான மிஷின், நீங்கள் நம்பி வாங்கலாம். ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் 2000க்கு. Thank you for everyone watching this video. Subscribe to our channel AMT Tech Ideas. Thank you for everyone watching this video and drop a like and share the video.